ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்குறோம்னா பக்கெட் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கோம். இதில் என்னன்னா இது என்னது குருமா, அதுக்கு பக்கத்தில் தால்ச்சா. இங்கே பாருங்க, அது மட்டன் இல்லை சிக்கன். அது என்ன அந்த பக்கம் இருக்கிறது காமி. இது சிக்கன். இங்கே பாருங்க, நாங்கள் போட்டு சாப்பிட்டு எப்படியே இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, சிக்கன் காலோட. இங்கே பாருங்க, எனக்கு ஒன்று, என் தங்கச்சிக்கு ஒன்று, என்னோட தான் எங்கள் அம்மாவுக்கு கொடுக்க போகிறேன். ஏமா சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? இந்த பிரியாணி எங்கன்னா கஸ்வா பிரியாணியில் வாங்கியிருக்கோம் கடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.